Hello friends, welcome to Pleasing Birds channel. இந்த வீடியோல facts about solar system part 2 தான் நம்ம பார்க்க போறோம். part 1 ஓட லிங்கை நான் கமெண்ட்ல தரேன். நீங்க இன்னும் அந்த வீடியோவை பார்க்கலன்னா போய் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃபேக்ட் நம்பர் 1, நம்ம சோலார் சிஸ்டம்ல நம்மளால எந்த ஒரு சவுண்டையுமே கேட்க முடியாது. சோலார் சிஸ்டம்ல எந்த ஒரு அட்மாஸ்பியருமே கிடையாது. அட்மாஸ்பியர் இருந்தால் மட்டும்தான் சவுண்டால டிராவல் பண்ண முடியும். அதனால தான் நம்மளால சோலார் சிஸ்டம்ல எந்த ஒரு சவுண்டும் கேட்க முடியாது. ஃபேக்ட் நம்பர் 2, நம்ம சோலார் சிஸ்டம்ல எந்த பிளானட் ரொம்ப ரொம்ப ஹாட்டா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா நிறைய பேர் மெர்க்குரி அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா அதுதான் சன்னுக்கு ரொம்பவும் க்ளோசஸ்டான பிளானட்னு. ஆனா மெர்க்குரியை விட ரொம்பவே ஹாட்டஸ்டான பிளானட் எதுன்னு பார்த்தீங்கன்னா வீனஸ் தான். அது 450 டிகிரி செல்சியஸ் ஹாட்டாக இருக்கும். ஒரு ஃபுல் நாசா ஸ்பேஸ் சூட் எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதோட காஸ்ட் $12 மில்லியன். இந்த சூட்டை 1974 தயாரிச்சிருக்காங்க. அதனால தான் இந்த சூட்டுக்கு இவ்வளோ காஸ்ட். அதுவே இந்த சூட்டை இப்போ தயாரிச்சிருந்தாங்கன்னா அதோட காஸ்ட் $150 மில்லியன். இதோட சன் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னா அதுக்குள்ளே 1 மில்லியன் எர்த்ஸை வைக்க முடியுமா? நம்பர் 5, நம்ம மில்கி வே கேலக்சியில் இருக்கிற டோட்டல் ஸ்டார்ஸை விட எர்த்தில் இருக்கிற மரங்கள் தான் அதிகமாக. ஃபேக்ட் நம்பர் 6, மார்ஸில் இருந்து சன்செட்டை பார்க்கும்போது நமக்கு அது ப்ளூ கலரில் தான் தெரியுமா? நம்மளோட எர்த்தில் இருக்கிற மண் துகள்களை விட யூனிவர்ஸில் இருக்கிற ஸ்டார்ஸ் தான் அதிகமாக. நம்மளோட எர்த்தில் 243 டேஸ் முடியும் போது தான் வீனஸில் ஒரு நாளே கம்ப்ளீட் ஆகுமா? அப்போ அங்கே ஒரு நாள் எவ்வளோ லாங்காக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டைமண்டாலேயே ஆன ஒரு பிளானட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம், உண்மையாலேயுமே டைமண்டால் ஆன ஒரு பிளானட் இருக்குது. அந்த பிளானட்டோட சைஸ் எர்த்தை விட 2 மடங்கு அதிகமாக இருக்குமா? அதனால் அந்த பிளானட்டை சூப்பர் எர்த் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.